ஜாடியும் உண்மையும். அன்று காலை நேரம். ராமுவின் வீடு எப்போதும் போல உற்சாகமாக இருந்தது. சுறுசுறுப்பான அணிலண்ணா எப்போதும் போல மரத்தில் ஏறி அமர்ந்திருந்தது. தவறு நடந்தது. ராமு மிகுந்த மகிழ்ச்சியில் வீட்டுக்குள் ஓடி விளையாடிக் கொண்டிருந்தான். ஓடி வரும்போது எதிர்பாராத விதமாக மேஜையின் ஓரத்திலிருந்த அழகிய கண்ணாடி பூஜாடி அசைனது. ஒரு நொடி டமால் என்று சத்தத்துடன் ஜாடி கீழே விழுந்து துண்டு துண்டாக உடைந்தது. ஸ்லோ மோஷன். ராமு அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றான். அவனது காலடியில் உடைந்த ஜாடியின் கூர்மையான துண்டுகள் சிதறி கிடந்தன. தன் தவறை உணர்ந்து அவன் பயத்தில் ஸ்தம்பித்துப் போனான். அப்போது பக்கத்தில் இருந்த அணில் ராமுவை பார்த்து மெல்லிய குரலில் பாடியது. பொய் சொல்லாதே ராமு, பொய் சொல்லாதே. சற்று நேரத்தில் ராமுவின் அப்பா உள்ளே வந்தார். உடைந்த ஜாடியையும் பயத்துடன் நின்று ராமுவையும் கண்டதும் அப்பா கேட்டார், யார் இதை உடைத்தது? அப்பாவின் உருவம் பெரிய நிழலாக தரையில் விழுந்தது. பயத்தில் ராமுவின் முகம் தொங்க போட்டு நின்றான். அவனது தொண்டை அடைத்தது. உண்மை வெளியே வர மறுத்தது. ராமு கண்களை இறுக மூடி அந்த சூழ்நிலையிலிருந்து தப்பிவிட வேண்டும் என்று நினைத்து ஒரு மூலையில் ஒளிய முயற்சித்தான். அணிலின் தைரியம். அப்போது அணில் ராமுவை நோக்கி பறந்து வந்தது. ராமுவின் தோளில் அமர்ந்த அணில் அவன் காதருகே மெல்ல பாடியது. உண்மையை சொன்னால் பயமே இல்லை, தைரியமாய் நில்லு. அணிலின் குரல் ராமுவுக்கு புது தைரியத்தை கொடுத்தது. மீண்டும் அணில் அவனை பாட்டோடு சேர்த்து அப்பாவின் திசையை நோக்கி மெதுவாக தள்ளிவிட்டது. ராமு ஆழமாக ஒரு மூச்சை இழுத்துவிட்டான். அணில் சொன்னதை கேட்டு உண்மையை சொல்ல முடிவெடுத்தான். வெற்றி புன்னகை. தடுமாறிய கால்களுடன் அப்பாவின் அருகில் சென்ற ராமு கண்களை நிமிர்ந்து பார்த்து, அப்பா, நான் தான் விளையாடும்போது தவறுதலாக ஜாடியை உடைத்து விட்டேன் என்று உண்மையை ஒப்புக்கொண்டான். ராமு பொய் சொல்லாமல் உண்மையை சொன்னது அப்பாவிற்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. அப்பா உடனே சிரித்த முகத்துடன் ராமுவை தூக்கி அன்போடு அணைத்துக் கொண்டார். உடைத்தால் பரவாயில்லை ராமு, உன்னுடைய இந்த உண்மைதான் ஜாடியை விட பெரிது என்று கூறி ராமுவின் கன்னத்தை தட்டி கொடுத்தார். இதை மரத்திலிருந்து பார்த்த அணில் மகிழ்ச்சியில் கைத்தட்டியது. முடிவும் பாடமும். உடனே ராமுவும் அப்பாவும் சேர்ந்து உடைந்த ஜாடியின் துண்டுகளை சுத்தம் செய்ய ஆரம்பித்தார்கள். ராமுவுக்கு இப்போது மனதிலிருந்த பயமெல்லாம் நீங்கி மகிழ்ச்சி புன்னகை பூத்தது. அப்பா சொன்னார், எல்லோரும் தவறு செய்வார்கள் ராமு, ஆனால் தவறு நடந்தால் அதை மறைக்காமல் உண்மையை சொல்லிவிட்டால் நீதான் எப்போதும் ராஜா. ராமுவும் அணிலும் கைகோர்த்து உண்மை பேசிய வெற்றி புன்னகையுடன் மகிழ்ச்சியாக பாடிக்கொண்டே நடனமாடினார்கள். நீதி. உண்மை பேசும் ராமு, எப்போதும் நீதான் ராஜா.